வடை சட்டியில் எண்ணெய் இப்போ காஞ்சிருச்சு. எண்ணெய் சேர்த்திருக்கோம். இப்போ தாளிக்கிறதுக்கு சோம்பு, பட்டை, லவங்கம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு சேர்த்திட்டோம். மஞ்சத்தூள், கறி மசால் தூள், மிளகாத்தூள், உப்பு சேர்த்திட்டோம். இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்கு இப்போ சேர்த்திக்கிறோம். சேர்த்திட்டு நல்லா கிளறி விடணும். ஒரு நிமிஷம் கிளறி விட்டுட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டுட்டு திரும்பவும் ஒரு முறை நல்லா கிளறி விட்டுட்டு நாம் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு வறுவல் இப்போ ரெடி ஆயிடுச்சு.